இன்றைக்கான கோலம் வந்து 14.2 வரிசை நேர் புள்ளியில் வச்சுருக்கேன். அதாவது ஸ்ட்ரெயிட் லைனு. நம்ம ஸ்ட்ரெயிட் லைன் ட்ரா பண்ணி லாஸ்ட்டில் இருக்க 2 டாட்டில் வந்து நான் லீஃபோட ரூட் கொடுத்துக்கிறேன். எக்ஸ்ட்ரா நம்ம எக்ஸ்ட்ரா புள்ளியிலேருந்து வெளியில் வரும், நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகிடாதீங்க. நெக்ஸ்ட் நம்ம லீஃப் வரைஞ்சிக்கிறேன். லீஃபோட சென்டர்லேயே நான் அந்த லைன் கொடுத்துக்கிறேன். நீங்கள் கலர் பண்ணுறீங்கன்னா கலர் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒயிட் லைன் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும், டைம் நம்ம சேவ் பண்ண மாதிரி இருக்கும், மாவும் சேவ் ஆகும். அதனால தான் நான் கலர் கொடுக்கல, அதனால் நான் முன்னாடி லைனை ட்ரா பண்ணிடுறேன். இதே மாதிரி நம்ம ஃபுல்லி வந்து 4 பக்கமும் எந்த டைரெக்ஷன் லீஃப் வரைகிறீங்களோ 4 டைரெக்ஷன்லேயும் அதே டைரெக்ஷனில் நீங்கள் லீஃப் வரைஞ்சிக்கணும். வரைஞ்சிட்டு நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா மேலே இருக்கா 2 புள்ளி இருக்கா, சென்டரில் டாட் விட்டுட்டு மேலே ஒரு சர்க்கிள் ட்ரா பண்ணணும். அந்த சர்க்கிள் எதுக்குன்னா அந்த பேர்டோட ஹெட்டு நம்ம தலையை வந்து நம்ம வரைகிறோம். அந்த ஷேப் நீங்கள் எடுத்தோடனே ரொம்ப டார்க்காக மாவு விடாதீங்க, ஏன்னா நமக்கு மிஸ்டேக் ஆகிடுச்சுன்னா நம்ம அழிச்சிட்டு போகிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். லேசாக மாவு விடுங்க. நம்ம ஒன்ஸ் வந்து அந்த ஷேப் கரெக்டாக வந்துடுச்சு அப்படின்னா நம்ம டார்க்காக கொடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம பேர்ட் வரைகிறது கொஞ்சம் கஷ்டம் அந்த ஷேப்லாம் வர்றதுக்காக, அதனால நான் உங்களுக்கு இது கொடுக்குறேன். நீங்கள் இந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நானும் லேஸாக கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் டார்க் பண்ணுவேன். ஷேப் கரெக்டாக வந்திருக்கா, அப்படி மிஸ்டேக்காக வந்துச்சுன்னா நம்ம ஈஸியாக ரப் பண்ணிவிட்டு நம்ம திரும்பி வரைஞ்சிக்கலாம். ஓகேங்களா? நான் வரைகிறது என்ன பேர்டுன்னு தெரியல. ஆக்சுவலாக நான் பச்சைக்கிளி தான் வரைகிறதுக்கு ட்ரை பண்ணேன். அது பச்சைக்கிளி மாதிரி வரலை, ஒரு குருவின்னு கூட நம்ம வச்சுக்கலாம். நீங்கள் வரைங்க. இது வந்து பச்சைக்கிளி, நான் வரைஞ்சது பச்சைக்கிளி மாதிரி இருக்கா இல்லை குருவி மாதிரி இருக்கா அப்படின்றது நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் எதனால் இது பச்சைக்கிளின்னு சொல்கிறேன்னா, இது வந்து மேலே அந்த லைன் நெக்கு கீழே நான் லைன் கொடுத்துருக்கேன் பாருங்கள், அதுக்கு வந்து நான் ரெட் கலர் கொடுக்கலாம், நல்லாயிருக்கும். நீங்களும் அந்த ரெட் கலர் அந்த லைன் கொடுத்ததுனால அந்த பச்சைக்கிளி மாதிரி இருக்கும்னு நான் சொல்கிறேன். நீங்கள் கலர் பண்ணுறீங்கன்னா அந்த லைனுக்கு பச்சை கலர் கொடுத்துட்டு வாய்க்கு ரெட் கலர் கொடுத்தீங்கன்னா பச்சைக்கிளி மாதிரி இருக்கும். நீங்கள் லீஃப்க்கும் அதே க்ரீன் கொடுக்கக்கூடாது, டார்க் க்ரீன் கொடுக்கலாம். அப்படி இல்லை நீங்கள் குருவி மாதிரி வரைகிறீங்கன்னா அந்த குருவியை வந்து நீங்கள் கலர் கலராக கொடுத்துக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நீங்கள் லீஃப்க்கு வந்து என்ன க்ரீன் கொடுக்கலாம்னு கொடுத்துக்கலாம். இதே மாதிரி நீங்கள் பேலன்ஸ் இருக்க 3 குருவியும் லேசாக மாவு விட்டுட்டு ஒன்ஸ் வந்து அந்த ஷேப் கரெக்டாக வந்ததுக்கப்புறம் நீங்கள் டார்க் பண்ணிக்கோங்க. நானும் அப்படி தான் பண்ணியிருக்கேன். நம்ம இதே மாதிரி லீஃப் மேலே வர எல்லா குருவியுமே வரைஞ்சிடலாம். பேலன்ஸ் இருக்க 3மே இப்போ வரைகிறோம். உங்களுக்கு புரியலன்னா ஒரு வாட்டி ரிவைண்ட் பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். இந்த ஷேப் மட்டும் உங்களுக்கு கரெக்டாக வந்துச்சுன்னா அழகாக இருக்கும். இந்த எக்ஸ்ப்ளனேஷன் உங்களுக்கு புரிஞ்சுதா அப்படின்றது பாருங்கள். புரிஞ்சுதுன்னா ரெட் டாட் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா ஆக்சுவலாக என்னோடய வாய்ஸ் எனக்கே கொடூரமாக இருக்கும். ஸோ நீங்களாம் கேட்டிருக்கீங்க இல்லையா, அப்படி நெக்ஸ்ட் டைம் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்கலாமா வேண்டாமா அப்படின்றதும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோஸில் எந்த மாதிரியான கோலம் போடலாம், புள்ளி வச்சு கோலம் போடலாமா இல்லை ரங்கோலி மாதிரி போடலாமா, என்ன மாதிரி பேர்ட்ஸ் கோலம் வேணுமா இல்லை பட்டர்ஃப்ளை கோலம் வேணுமா அப்படின்றத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக என்னால் முடிஞ்சதை நான் ட்ரை பண்ணி உங்களுக்கு கோலமாக போட்டு காமிக்கிறேன். 4 சைடுமே இப்போ பேர்ட்ஸ் வரைஞ்சிட்டோம். பேலன்ஸ் இருக்க புள்ளியில் வந்து நான் குருவியோட வாயிலேருந்து ஒரு தாமரை பூ வச்சிட்ருக்க மாதிரி வரைய போகிறேன். இல்லை உங்களுக்கு பேலன்ஸ் இருக்க புள்ளியில் வேறு டிசைன் தோணுச்சு அப்படின்னாலும் நீங்கள் அந்த டிசைன் ட்ரா பண்ணிக்கோங்க. நான் இது சிம்பிளாக தான் வரைஞ்சிருக்கேன். இப்போ பேலன்ஸ் இருக்க புள்ளியிலையும் எல்லாமே வரைஞ்சாச்சு. ஃபைனல் லுக் இப்படி தான் இருக்கும். நீங்கள் கலர் பண்ணிங்கன்னா இன்னும் பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இந்த கோலம் எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். தேங்க்யூ ஸோ மச்.